நீலகிரி மாவட்டத்திற்கு மலபார் விஸ்லிங் த்ரஷ் மற்றும் நீலகிரி லாபிங் த்ரஷ் உள்ளிட்ட பறவைகள் அதிக அளவில் வருகை தந்துள்ளது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. குளிர் மற்றும் வெயில் காலங்களில் பறவைகள் அதிக அளவில் இடம்பெயர்கின்றன. இதன் ஒரு பகுதியாக மலபார் விஸ்லிங் த்ரஷ் மற்றும் நீலகிரி லாபிங் த்ரஷ் பறவைகள் உதகைக்கு அதிக அளவில் இடம்பெயர்ந்துள்ளது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த இரண்டு பறவைகளும் பர்லியார், தொட்டபெட்டா மற்றும் கோடநாடு ஆகிய பகுதிகளில் வசிக்கின்றன. தற்போது நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி லாஃபிங் த்ரஷ் மற்றும் மலபார் விஸ்லிங் த்ரஷ் பறவைகள் அதிகமாக வருது. மலபார் விஸ்லிங் த்ரஷ்ன்ற பறவை ஸ்கூல் பசங்க விசில் அடிக்கிற மாதிரியே ஓசை எழுப்புது. நீலகிரி லாஃபிங் த்ரஷ்ன்ற பறவை மனிதர்கள் சிரிக்கிற மாதிரியே இந்த பறவை ஒலி எழுப்பும். இந்த மாதிரி பறவைகளை ஆவணப்படுத்துறதுல ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தாலும் நிறைய ஆவணப்படுத்துறாங்க. இந்த பறவைகளை ஆவணப்படுத்துறதுக்கு நீலகிரி மாவட்டத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் புகைப்பட கலைஞர்களும் வருகை தந்து வர்றாங்க.